இன்றைக்கி மார்னிங் வீட்டில் டஸ்ட் எல்லாம் தூத்து ஒதுக்க வேண்டிய ஒர்க் இருந்துச்சு. காலையிலேருந்தே கொஞ்சம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீட்டில் கார்பென்ட்ரி ஒர்க் வேறு நடக்குது. கடைக்கு போக சொன்னாங்க. அங்கே வெயிட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. கார்பென்ட்ரிக்கு தேவையான கொஞ்சம் சாதனம் வாங்கணும். கடையில் வெயிட் பண்ண வேண்டியது இருந்ததுனால சேனல் பக்கம் வந்து ஒத்தகை யூஸ் பண்ணி கேமரா எடுத்துகிட்டு இருக்கேன். கையிலே ஐயோ என்னடா நான் வர வழியில் பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. அந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுடைய சவுண்டெல்லாம் என்னால் கேட்க முடிஞ்சிச்சு. கேட்குறதுக்கே ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. ஒரு பாசிட்டிவான வைப்பு. அதுக்கப்புறமா கார்பென்ட்ரிக்கு தேவையான சாதனம் எல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த ப்ரஷ் யூஸ் பண்ணி இந்த டஸ்ட் எல்லாம் தூக்கி ஒதுக்காச்சு. எல்லாம் தூக்கி ஒதுக்கியாச்சு. அதுக்கப்புறம் தான் குளிச்சிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டே குளிச்சேன்னா டஸ்ட் எல்லாம் என்னை உடம்புல ஒட்டிக்கும். அதான் இது என்னுடைய பில்லோ கவர், தலையணை உரை. இது என்னுடைய பெட்ஷீட். கலர் பிடிச்சிருக்கா?